லால்பூர்ன்ற கிராமத்துல ஜானகி அம்மா, அவங்க பையன் ஜக்கு, அப்புறம் அவங்க மருமக லட்சுவோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஜக்கு, இன்னைக்காவது நல்ல சாப்பாடு தேடி எடுத்துட்டு வாங்க. தினமும் நான் தேடி கொண்டு வர சாப்பாடை தான் நம்ம 3 பேரும் சாப்பிடுறோம். உங்களுக்கு மட்டும் தினமும் கிடைக்கலன்னு சொல்றீங்க. ஆமா ஜக்கு, நீ இன்னைக்கு கண்டிப்பா சாப்பாடு தேடி கொண்டு வரணும். எனக்கு வயசாகிருச்சு, ரொம்ப தூரம் பறந்தா என் ரெக்க வலிக்குது. இல்லனா நான் லட்சுக்கு கண்டிப்பா உதவியா இருப்பேன். சரிம்மா, நான் போயிட்டு வரேன். நானும் போயிட்டு வரேன். தினமும் உணவு தேட லட்சுவும் ஜக்குவும் போவாங்க. லட்சு ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டு நிறைய உணவை தேடி கொண்டு வருவா. ஆனா ஜக்கு தேட ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்துல ஏதாவது மரத்துல ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவான். இப்படியே கொஞ்ச நாள்ல மழைக்காலம் வந்துருச்சு. ஏமா லட்சு, இனிமே மழைக்காலம் ஆரம்பிச்சிடும். உனக்கு உணவு தேடவே ரொம்ப கஷ்டமா இருக்குமே. என்ன பண்றது அத்தை? இந்த ஜக்குவும் உணவு கொண்டு வந்திருந்தா கொஞ்சம் சாப்பாடை சாப்பிட்டுட்டு மீதியை நம்ம சேகரிச்சு வச்சிருக்கலாம். ஆனா அவரு தான் தினம் உணவே இல்லாம சும்மா வராரே. வேற வழியே இல்ல. நான் இப்ப போய் தான் ஆகணும். சரி, மழைக்கு முன்னாடி நாங்க கிளம்புறோம் அத்தை. வா ஜக்கு, கிளம்பலாம். இல்ல லட்சு, நான் இன்னைக்கு வரல. எனக்கு ஏற்கனவே சளி பிடிச்சிருக்க மாதிரி இருக்கு. இந்த மழையில வந்து எனக்கு உடம்பு முடியாம போச்சுன்னா உனக்கு தானே கஷ்டம். இங்க பாரு ஜக்கு, உனக்கு உணவு கிடைக்குதோ இல்லையோ, நீ போய் உணவு தேடிதான் ஆகணும். வீட்லயே இருந்தா ரொம்ப சோம்பேறி ஆயிருவ. இன்னைக்கு நீ உணவு தேட போலனா நான் கொண்டு வர சாப்பாடுல இருந்து உனக்கு பங்கு தரவே மாட்டேன். ஈ, சும்மா சொன்னேன் லட்சு, வா போகலாம். அம்மா, நான் போயிட்டு வரேன். 2 பேரும் எப்பொழுதும் போல உணவு தேட கிளம்பிட்டாங்க. 2 பேரும் வேற வேற இடத்துல தான் உணவு தேட போவாங்க. லட்சு உணவு தேட ரொம்ப தூரம் போயிட்டா. ஆனா ஜக்கு வீட்டுக்கே திரும்ப வந்துட்டான். என்னடா ஜக்கு, அதுக்காட்டியும் வந்துட்ட? அதுக்காட்டியும் உணவு கொண்டு வந்துட்டியா? நான் எவ்வளவோ தேடி பார்த்தம்மா, எனக்கு உணவே கிடைக்கல. அதான் வீட்டுக்கு போகலான்னு வந்துட்டேன். ஜக்கு, தூங்குறவங்கள எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எழுப்பவே முடியாது. அது மாதிரி நீ நிஜமா உணவு தேட போயிருந்தா உனக்கு கிடைச்சிருக்கும். உணவு தேடுற மாதிரி எங்கேயாவது போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது, திரும்ப வீட்டுக்கு வர வேண்டியது, அப்புறம் எப்படா கிடைக்கும்? இல்லம்மா, நான் உன் செல்ல பிள்ளை இல்லை. என்னை ஆசையா வளர்த்த, எந்த வேலையும் செய்யவே விடாம வளர்த்த. இப்பயும் எனக்கு வேலை செய்யவே பிடிக்கல. என்ன செய்யறது? தினம் வெளியே போனா அலைச்சலா இருக்கு. எனக்கு இந்த மாதிரி வேலை செய்யவே பிடிக்கலம்மா. பாவுண்டா அந்த பொண்ணு, அவ மட்டும் இந்த வீட்டுக்காக உழைக்கிறா. நீ பண்றது உனக்கே நல்லா இருக்கா? அம்மா, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு தான் வீட்டுக்கு வந்தேன். நீங்க ஏதாவது பேசிட்டே இருந்தா எப்படி நான் தூங்குறது? போங்கம்மா. அப்படி சொல்லிட்டு ஜக்கு தூங்க ஆரம்பிச்சிட்டான். இவனை இப்படியே விட்டா சரி வராது. மந்திர விதைய ஜக்குக்கு கொடுத்துடலாம், அப்பதான் எல்லாம் சரியாகும். மறுநாள் காலையில ஜானகி அம்மா ஜக்குவையும் லட்சுவையும் வர சொன்னாங்க. என்னம்மா, எதுக்கு கூப்பிட்டீங்க? சீக்கிரம் விஷயத்த சொல்லுங்க. நான் போய் உணவு தேட போகணும். உங்களுக்கும் லட்சுக்கும் பசி வந்துரும்ல. சீக்கிரம் சொல்லுங்கம்மா, சீக்கிரம். டேய், நீ எப்படி போய் உணவை தேடுவேன்னு எனக்கு தெரியும். சும்மா நடிக்காத. முக்கியமான விஷயத்துக்காக தான் கூப்பிட்ருக்கேன். இப்போ நான் உங்க 2 பேருக்கும் ஒரு விதையை கொடுப்பேன். எனக்கு என் பாட்டி கொடுத்தது. நீங்க 2 பேரும் அந்த விதைய பத்திரமா பராமரித்து வளர்க்கணும். யார் செடியில் நல்லா பார்த்துக்கிறாங்களோ அவங்க செடியில் வர பழத்தில் வைரம் இருக்குண்டா, வைரம். வைரமா? ஆனா நீங்க ஏமா இத்தனை நாளா கொடுக்கல? நீங்களும் யூஸ் பண்ணியிருக்கலாமே. இப்போ மட்டும் எதுக்கு எடுத்து தரீங்க? எதை எப்போ யூஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியும் ஜக்கு. லட்சு சீக்கிரமாக முட்டையிட போகிறான். அப்புறம் அவனால் அதிகமாக உணவு தேட போக முடியாது.
உனக்கு உணவே கிடைக்க மாட்டேனுதுன்னு சொல்ற. அதனால இந்த செடியில வர வைரத்தை எடுத்து நமக்கு வேண்டியதை வாங்கிக்கலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். லட்சு, நீ முட்டையிட போறியா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா, நீங்க சொன்னது சரிதான். நான் தேடும் போதெல்லாம் எனக்கு உணவே கிடைக்க மாட்டேனுது. லட்சு முட்டையிட போறா, உணவு தேடவே முடியாது. அப்ப நம்ம இந்த மாதிரியே செஞ்சிருவோம். அன்னைக்கே லட்சுவும் ஜக்குவும் விதைய விதைச்சிட்டாங்க. லட்சு, நீ ரெஸ்ட் எடு. நானே உன் செடிக்கும் தண்ணிய ஊத்தி பாத்துக்கிறேன். நீ அலைய வேணாம். ஜக்கு அவன் செடிக்கும் தண்ணியை ஊற்றி லட்சுவோட செடிக்கும் தண்ணியை ஊற்றி அந்த செடியை ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிட்டான். வைரம் வர வரைக்கும் தானே இந்த கஷ்டம், அப்புறமா நமக்கு இந்த கஷ்டம் இல்லைன்னு அவன் ரொம்ப நம்பினான். அம்மா சொன்ன மாதிரி நல்லா பாத்துக்கிட்டனால இந்த மரத்துல நிறைய பழம் வந்திருக்கு. அம்மாட்ட போய் முதல்ல சொல்லணும். ஜக்கு ஜானகி அம்மாட்ட விஷயத்த சொல்லலான்னு உடனே கிளம்பிட்டான். வா ஜக்கு வா, என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க? என்ன விஷயம்? அம்மா, நீங்க சொன்ன மாதிரி நமக்கு நிறைய பழம் கிடைச்சிருக்குமா. எப்போ அதெல்லாம் பறிக்கிறது? அதுக்குள்ள இருக்க வைரத்தை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. நான் இந்த பழத்துக்காக ரொம்ப உழைச்சிருக்கேன். சரி சரி, நீ போய் அந்த மரத்துல உன்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு கூட நிறைய பழத்தை பறிச்சிட்டு வா. ஜக்கு உடனே போய் ஒரு கூடை நிறையா 2 மரத்துல இருந்தும் பழத்தை பறிச்சுட்டு வந்தான். இப்போ இந்த பழத்தை மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் வித்துட்டு வா. அம்மா, என்ன பேசுறீங்க? பழத்துக்குள்ள வைரம் இருக்கு. வைரம் மார்க்கெட்ல வித்தா நமக்கு வைரம் எப்படி கிடைக்கும்? அடே ஜக்கு, பழத்துல வைரமும் இல்ல தங்கமும் இல்ல. உழைப்புனா என்னன்னு உனக்கு புரியணும். அதுக்காக தான் நான் இப்படி ஒரு பொய்ய சொன்னேன். நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சியே, உனக்கு எவ்வளோ பழம் கிடைச்சிருக்க பத்தியா? இதெல்லாம் வித்துட்டு வா, அந்த காசுல நீ வைரத்தை வாங்கிக்கோ. அம்மா, என் தப்பு என்னன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. என்னை மன்னிச்சிடுங்க. இனிமே நான் என் குடும்பத்தை நல்லபடியா பார்த்துப்பேன். எனக்கு எப்படி உழைக்கணும்னு நல்லா தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் நேரம் பார்க்கலாம் வாங்க. ஹாய் லீபிகா, ஹாய் பவன், ஹாய் சிவா, ஹாய் ஜி சரவணன், ஹாய் மகில், ஹாய் மதி, ஹாய் அல்லாபக்ஷ், ஹாய் சந்துரு, ஹாய் சோனா, ஹாய் லட்சு, ஹாய் சரண்யா, ஹாய் சரவணா, ஹாய் சஞ்சீவி, ஹாய் சங்கர், ஹாய் கவின், ஹாய் தஸ்வின், ஹாய் வெற்றிவேல், ஹாய் முத்துவேல், ஹாய் பிரியா, ஹாய் ராஜா, ஹாய் ஜெனோவா, ஹாய் சுப்பிரமணி, ஹாய் பச்சையம்மாள், ஹாய் சுனில்குமார், ஹாய் சுனிதா, ஹாய் முத்துசாமி, ஹாய் சுகுமார், ஹாய் ஸ்வாதி, ஹாய் மணிவண்ணா, ஹாய் விஜய், ஹாய் ரஞ்சனி, ஹாய் மணிகண்டன், ஹாய் ரக்ஷனா, ஹாய் சபரி, ஹாய் பூவிடியன், ஹாய் சாகுல், ஹாய் ஈஸ்வரன். எல்லாரும் நல்லா இருக்கணும். இதே மாதிரி உங்க நேமும் சப்ஸ்கிரைபர்ஸ் நேரத்துல வரணும்னா கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. ஓகே, பை பை. Subscribe for more videos.